வணக்கண்ணா. பூ நிறையா இருக்குது எடுங்கண்ணா, ஓட்டர் பண்ணுங்கண்ணா இருக்குது சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கெலாம் 6 பெட்டி போட்டேன். இங்கே பாருங்கள், இதில் என்ன பூ இருக்குது, இது என்னண்ணா ஒரு குச்சாண்ணா இது? நீங்களே பாருங்கண்ணே, இங்கே பாருங்கள். ஒரு குச்சியில் இது நல்லா இருக்குது, 3-4 குச்சி இந்த மாதிரி வச்சிடுறாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன், வியாபாரம் ஸ்லோவாக இருக்குது, இந்த மாதிரி வந்தால் எடுக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கண்ணே, எதுக்குண்ணா இதெல்லாம் வச்சா இப்போ எப்படின்னா ஓட்டுறது? கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. அப்போ எடுக்கிறேன்னு சொன்னால் அப்போ நான் இதோட நல்ல பூ கொள்ளையில் இருக்க, அப்போ நான் அதை எடுப்பேனா, நான் அப்போ உங்ககிட்ட எடுப்பேனா கூட சொல்லுங்கள். இந்த மாதிரி குச்சிக்கு 4 குச்சி, ஒரு கட்டுக்கு 4 குச்சி பிடி வச்சா அப்போ நான் எப்படி ஓட்டுறது பூவை? 4 குச்சி வைக்கிறானுங்க கலந்து. நானும் எல்லா கட்டையும் எடுத்து பார்க்குறேன், பாருங்கள் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருக்கேன் கலர் போடுறதுக்கு. கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஐயோ என்னால் முடியல, இங்கேயே செம்ம பிரச்சனையாக இருக்குண்ணா எனக்கு. நாளைக்கும் எவ்வளோ பூ நான் வீசிக்கிட்டு இருக்கேன் நான். பூ கொஞ்சம் நல்லா இருந்தால் கூட வச்சிருந்து கூட வைக்கலாம். இந்த மாதிரி போட்டால் அப்போ எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறானுங்க. வியாபாரம் ரொம்ப சொல்லுவோண்ணே, கொஞ்சம் பார்த்துருங்கண்ணா. இப்போ சொல்லுங்கண்ணா, இருக்கிற பூ நல்ல பூ கொஞ்சம் போட்டாலும் ஏதோ நான் விற்று கொடுப்பேன். இல்லைன்னா அப்போ நான் குறைச்சிட்டேன்னா என்னை கோச்சிக்காதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன், பார்த்துங்க. நான் நேற்றுலாம் வந்து மற்ற இடத்துல நீங்கள் நிப்பாட்டி உங்கள்கிட்ட 6 பெட்டி பூ எடுத்துருக்கேன்.